குப்பனூர் ரோட்லேயே ஃபாலோ பண்ணி ஏற்காடு போகிற வழியில் கிட்டத்தட்ட நம்ம ஒரு 10 கிலோமீட்டர் தான் வந்திருப்போம். ஸோ அந்த 10 கிலோமீட்டர் வந்தவுடனே ஆல்ரெடி அந்த சீனரியில் நீங்கள் பார்த்துருப்பீங்க எப்படி இருந்ததுன்னு. ஸோ இந்த லொக்கேஷன் எஸ்பெஷலி நம்ம நின்று ஃபோட்டோ ஷூட் பண்ணுறதுக்கு அண்ட் உட்காந்து நிம்மதியாக டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு ஏற்ற ஒரு இடம் தான் இந்த இடம். ஸோ இடத்துல வந்து நீங்கள் காரோ பைக்கோ பார்க் பண்ணிவிட்டு நீங்கள் ஃபோட்டோ ஷூட் எடுக்கணும்னா சூப்பராக இருக்கும். ஸோ அந்த வியூவை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எப்படி இது பாருங்கள், செம்மையாக ரைட் ஸ்பாட்டை முடிச்சுட்டு அப்படியே நம்ம கிளம்பணும்னா அடுத்து போகிற வழி எல்லாமே நமக்கு 2 பக்கமும் தெரியுது பெப்பர் பிளான்டேஷன் தான். ஸோ பெப்பர் பிளான்டேஷன் எப்படி பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ ஏதாச்சும் ட்ரீஸில் வந்து கொடியை வந்து அப்படியே வந்து படர விடுவாங்க. ஸோ அதுதான் பெப்பரு. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஓக் ட்ரீஸில் மேக்ஸிமம் வந்து படர விட்டுருப்பாங்க. ஸோ ஓக் ட்ரீ அப்படின்னா என்ன, ஸோ ஓக் ட்ரீயோட ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தண்ணியை வந்து அது ஸ்டோர் பண்ணி வச்சுக்கும். இந்த கீழே இருக்கக்கூடிய ரூட்ஸ் எப்பயாச்சும் வாட்டர் இல்லாமல் ட்ரை ஆகுது அப்படின்னா, ஸோ இந்த ஓக் ட்ரீ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ரூட்ஸ் எல்லாத்துக்குமே வாட்டரை வந்து கொஞ்சமாக சப்ளை பண்ணும். ஸோ அதனால் பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த செடி அண்ட் டீ பிளான்டேஷன் ஆர் காஃபி பிளான்டேஷன் எல்லாமே என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாட்டர் இல்லாமல் எப்பவுமே வந்து அந்த பிளான்டேஷன் வந்து டிஸ்டர்ப் ஆகாமல் பார்த்துக்கிறது அந்த ஓக் ட்ரீயோட முக்கியமான வேலை. ஸோ இதனால தான் எப்போவுமே பார்த்தீங்கன்னா நம்ம டீ ஆர் காஃபி பிளான்டேஷனுக்கு நடுவில் ஒரு மரம் நிற்கும் எப்பவுமே. ஸோ அந்த மரம் தான் நம்ம ஓக் ட்ரீ. ஸோ அது மட்டும் இல்லை, பெப்பர் நல்லா க்ரோத் ஆகணும்னா அதுக்கு மிஸ்ட் ரொம்பவே முக்கியம். ஸோ அதனால தான் ஹில் ஸ்டேஷனில் மேக்ஸிமம் அது பிளான்டேஷன் செய்யப்படுது. ஸோ பெப்பரோடைய சைஸும் அண்ட் அதோடைய காரமும் பார்த்தீங்கன்னாவே அந்த கிளைமேட்டை பேஸ் பண்ணி தான் இங்கே அமையுது. ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா ஏற்காடில் விளையிற இந்த பெப்பர் ஒரு ஏ கிரேட்னு நம்ம சொல்லலாம். அண்ட் அது மட்டும் இல்லாமல் இந்த இடத்துல பெப்பரோட ரேட்டும் நமக்கு கம்மியாகவே கிடைக்கும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதான் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாமே கீப் வாட்சிங் ஆன் ஏற்காடு vlog.